வணக்கம். நான் ராஜலக்ஷ்மி, ஆர்எல் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் விளக்கு கடை, சென்னை போரூரிலிருந்து. நம்ம எல்லாரும் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்த ரயில் அடுக்கு இப்பொழுது விற்பனைக்கு வந்திருக்கு. பழமை மாறாமல் அதே ஹைட்டை அதே அளவுகளோடு வந்திருக்கு. அதுதான் இதோட சிறப்பு. வாங்க இப்போ அதை பார்க்கலாம். இந்த ரயில் அடுக்கோட சிறப்பே இதோட உயரம்தான். உயரம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 14 இன்ச்சு தான். 1.25 அடியை விட இது வந்து 1 இன்ச்சு கம்மி தான். இப்போ இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இது மூடி, இது சிப்பல், சாதம் வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சிப்பல். அடுத்து குழம்பு, கூட்டு, ரசம் இதெல்லாம் வைக்கிறதுக்காக 3 பாத்திரம் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அடுத்து காஃபி டபரா செட்டு 1, டம்ளர் 1, ஒரு அழகான தண்ணி குடிக்கிறதுக்காக செம்பு. அடுத்து சின்னதாக லோட்டா, மோர், தயிர் அதெல்லாம் ஊற்றி வச்சுக்கிறதுக்காக ஒரு கொடுத்துருக்காங்க. அடுத்து கிண்ணம், இதுலேயே நம்ம சாதமும் வடிக்கிற அளவுக்கு பெரிய பாத்திரமும் இருக்குது. ஸோ சாதமும் நம்ம இதிலையே வடிச்சிக்கலாம். தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன தவளையும் இதுக்குள்ளேயே இருக்குது. இந்த 14 இன்ச்சு பாத்திரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா 16 பாத்திரம் இருக்குது. அதுதான் வந்து இதோட சிறப்பே. இப்போ பார்க்கலாம். 1, இது 2வதாக தவளை. அடுத்து நம்ம சாதம்லாம் வடிச்சிக்கிற மாதிரி ஒரு பெரிய பாத்திரம். அதுக்கு அடுத்த சைஸில் ஒரு பாத்திரம். இது குழம்பு, கூட்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கிற மாதிரியான ஒரு கிண்ணம். செம்பு, டம்ளர், இந்த ரயில் அடுக்கை நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டால் எங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். அல்லது எங்களோட இணையதளம் www.விளக்குக்கடை.comலையும் நீங்கள் இதை ஆர்டர் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.